ஹாய். இன்றைக்கி ஒரு சின்ன பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, இந்த சளி சீக்கிரமாக சரியாகணும் அப்படின்னா, கொஞ்சம் எல்லோரும் சொல்ல ஒரு டிப்ஸ் தான். இருந்தாலுமே எங்கள் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனால நான் அதை சொல்லணும்னு விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, குடிக்கிற தண்ணியில் வந்து இஞ்சி, மஞ்சள், சீரகம், பெருஞ்சீரகம், கிராம்பு, லெமன், அப்புறம் குருமிளகு இது எல்லாமே சேர்த்து மொத்தமாக கொதிக்க வச்சுட்டு, நம்ம எப்பவுமே சுடு தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த தண்ணி நம்ம குடிச்சிட்டு வந்தோம். ஆனால் கொஞ்சம் சூடாக இருக்கணும். குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே 2-3 நாளில் அந்த கபமெல்லாம் வெளியில் வர ஆரம்பிக்கும். ரிலீஃபாக இருக்கும், மூச்சு விடுறதுக்கு ரிலீஃபாக இருக்கும். நம்ம அந்த வீசிங் மாதிரி சவுண்டு வரும் இல்லையா, அந்த சவுண்டுமே கிளியர் ஆகும். இது நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். அதுபோல் நைட்டில் வந்து சுடு தண்ணியில் ஒரு டம்ளர் சுடு தண்ணியில் வந்து கடுக்காய் பொடி இருக்குது இல்லைங்களா, சின்னவங்களாக இருந்தால் ஒரு பிஞ்ச் 2 பிஞ்ச், கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் ஒரு 1/2 ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிவிட்டு, ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி குடிச்சிடணும். அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. காலையில் எழுந்திரிச்சோன்னா நம்மளுக்கு வந்து மோஷன் வந்து ஃப்ரீயாக போயிடும். அந்த மோஷன் கூட நம்ம சளியும் ஃப்ரீயாக வெளியில் வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் சொன்ன டிப்ஸ்ன்னு யோசிக்காதீங்க. பர்சனல் ட்ரை. ஓகே, தேங்க்யூ.